வணக்கம் நண்பர்களே. எனது பெயர் சொர்ணராஜ். பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். ஒரு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அல்லது ஒரு யூனிட் ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்கலாம். அவர் அடிஷ்னல் டைரக்டராக இருக்கலாம், அல்லது ஜாயின்ட் டைரக்டராக இருக்கலாம், அல்லது டெப்டி டைரக்டராக கூட இருக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் புதுசாக ஒரு துறையில் போய் ஜாயின் பண்ணுறாங்க, அல்லது ஒரு யூனிட் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு மீட்டிங் போடுவாங்க. அந்த மீட்டிங்கில் என்னவெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னா, முதல்ல பேர்னிங் இஷ்யூ என்ன இருக்குது, அப்போதைக்கு சென்சிட்டிவாக என்ன விதமான பணிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ரெண்டாவதாக முக்கியமான கோப்புகள் என்னென்ன போய்கிட்டு இருக்குது, அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கடுத்து தான் நீதிமன்ற கோப்புகள் எத்தனை நிலுவையில் இருக்குது, அதில் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன்ஸ் எதுவும் பெண்டிங் இருக்கா அப்படிங்கிறத பற்றி முக்கியமாக கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் மேஜர் பாலிசி டெசிஷன் எடுக்க வேண்டிய இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. கடைசியாக ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் எத்தனை பெண்டிங் இருக்குது, அதில் சென்சிட்டிவான அல்லது ரொம்ப சீரியஸான ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் எத்தனை இருக்குது, அது என்ன மாதிரியான அப்ஜெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னு சொன்னால், ஆடிட் அப்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா அது ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே நடந்து போன விஷயங்கள் சம்மந்தப்பட்ட கோப்புகளை பார்த்து அதில் அப்ஜெக்ஷன் சொல்லியிருப்பாங்க. அது அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை ரெக்டிஃபை பண்ணக்கூடிய சமாச்சாரமாக தான் நம்ம மேலோட்டமாக பார்க்குறோம். ஆனால் சில துறைகள், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு அல்லது கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டு, கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்ஸ், அந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை ரொம்ப சீரியஸாக பார்ப்பாங்க. ஏன்னா ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் உடைய ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த கோப்புகளை கையாண்ட அலுவலர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவதில்லை. இதை முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட அலுவலர்கள் பணியிலிருந்து ஓய்வு வரும்போது அவங்க எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க, அந்தந்த அலுவலகங்களில் அவங்க பீரியடு சம்மந்தப்பட்ட ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் பெண்டிங் இருக்கா அப்படின்னு கேட்டு ஒரு சர்க்குலர் அனுப்புவாங்க. அப்போ அவங்க வேலை பார்த்த ஆஃபீஸிலிருந்து தணிக்கை தடைகள் ஏதும் சீரியஸான நேச்சரில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தால் மட்டும்தான் அவங்கள ரிட்டையர் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இது நம்ம கொஞ்சம் சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயமாக தான் தோணுது. இப்போ ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ சூப்பரண்டோ ஒரு சீட்டில் போய் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் எது சம்மந்தமாக இருக்குன்னு பார்த்தா, அவங்க பீரியடுக்கு முந்தின காலகட்டத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக ஆடிட் அப்ஜெக்ஷன் வந்திருக்கும். இப்போ போய் அதில் உட்காந்துருக்கிறவங்க அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, அதுக்கு போய் நம்ம ஏன் மெனக்கெட்டு பதில் எழுதணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, இவங்க ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ அந்த சீட்டில் இருக்கும்போது இவங்க பீரியடுக்கு உண்டான ஆடிட் இவங்க அந்த சீட்டிலேருந்து போனதுக்கப்புறம் ஆடிட் நடக்கும். இப்போ அவங்க பீரியடில் உண்டான ஆடிட் நடக்கிறதுக்கு உண்டான அப்ஜெக்ஷன்ஸு இவங்களுடைய சக்ஸஸஸ் வரும்போது தான் அந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் அங்கே நிற்கும். இப்போ இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸுகளை பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு பதில் கொடுக்கறதுங்கிறது உடனுக்குடன் செய்யணும். ஏன்னா இப்போ ஒரு சூப்பரண்ட் இருக்கார், அல்லது ஒரு அசிஸ்டண்ட் இருக்கார், ஜூனியர் அசிஸ்டண்ட் இருக்கார். இப்போ அவங்க அந்த சீட்டில் இருக்கும்போது அவங்க பீரியடுக்கு உண்டான ஆடிட் நடக்குதுன்னு சொன்னால், அதுக்கு ஆடிட் ரிப்போர்ட் வந்துச்சுன்னு சொன்னால், அதுக்கு பதில் எழுதுறதுக்கு அவங்க தான் ஆப்ட் பர்சன்ஸு, அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அந்த கோப்பில் எந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த நடவடிக்கை எடுத்திருப்போம் அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அப்போ உடனுக்குடன் அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு பதில் கொடுத்தோம்னா உடனே ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அந்த கோப்புகளை கையாண்ட நபர்களுக்கு மட்டுமே அது எந்த சூழ்நிலையில் அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அலுவலர்களுக்கு அதில் என்ன நடந்துச்சுங்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கூட நம்ம அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வேறு அலுவலகத்துக்கு மாற்றி போயிருக்கலாம், அல்லது வேறு சீட்டுக்கு அவங்க மாறி போயிருக்கலாம். அவங்ககிட்ட நேரடியாக வாய்மொழியாக கேட்டு இந்த மாதிரி அப்ஜெக்ஷன் வந்திருக்கு, இதுக்கு எந்த மாதிரி பதில் எழுதலாம், நீங்களே ஒரு இதில் எழுதி கொடுத்துருங்க, அதை நாங்கள் கன்சல்டேட் பண்ணி ஆடிட் ஆஃபீஸுக்கு நம்ம அனுப்பிச்சி அதை ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உடனுக்குடன் அதெல்லாம் செய்யணும். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஆடிட் அப்ஜெக்ஷனில்
சில பதிவேடுகள் பராமரிக்கப்படுவதில்லை அப்படிங்கிற மாதிரி பொதுவான அப்ஜெக்ஷன் வந்திருக்கும். இப்போ அதையெல்லாம் வந்து நம்ம வருங்காலங்களில் அடுத்தது அதை ரெக்டிஃபை பண்ணிக்கணும். பதிவேடை போட்டு விட்டுறலாம். பதிவேடை போட்டிங்கனாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதில் ப்ராப்பராக என்ட்ரிஸ் எல்லாம் போட்டு சப்மிஷன் கொடுத்துடலாம். பீரியாடிக்கலாக அதை வாங்கி வச்சுக்கலாம். இப்போ அடுத்த வரக்கூடிய ஆடிட் அப்போ அந்த பேராஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இது ஒரு வகையானது. ரெண்டாவது, இந்த ஸ்டோர்ஸில் வந்துட்டு சில ஐட்டங்களுக்கெல்லாம் அக்னாலஜ்மெண்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. பதிவேடுகள் சரியாக பேணப்படுறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பதிவேடுகள் பேணப்பட்டிருந்தாலும் முறையாக வந்து அதிகாரிகளுக்கு சப்மிட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணக்கூடிய ஐட்டங்கள். இந்த மாதிரியான ஐட்டங்கள் அப்ஜெக்ஷன்ஸ் தான் நிறைய இருக்கும். அப்போ நம்ம ஆஃபீஸர்ஸுக்கு வந்து ஆடிட் அப்ஜெக்ஷனுடைய டோட்டல் எண்ணிக்கை சொல்லும்போது பார்த்திங்கன்னா கூடுதலாக தெரியும். இந்த மாதிரியே ஒரு 10-15 ஐட்டங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஏறிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அதே ஒரு வால்யூமாக தெரியும். ஆஃபீஸர்ஸ் கூப்பிட்டு இதை கூட ஏன் ரெக்டிஃபை பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்பாங்க. பதில் சொல்ல முடியாத நிலைமை ஆயிடும். ஆனால் இந்த மாதிரியான அப்ஜெக்ஷன்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணக்கூடியது. சில ஐட்டங்கள் வந்து எமர்ஜென்சி காரணமாக நடந்திருக்கும். அது ஆஃபீஸர் சொல்லியிருப்பாங்க, இதை உடனே பண்ணுங்கம்பாங்க. அப்போ ரூலை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கும். அது கொட்டேஷன் கால் ஃபார் பண்ணியிருக்க மாட்டோம், அல்லது வேறு சில விதிகளை வந்து பின்பற்ற முடியாமல் ஒரு சூழ்நிலையில் நம்ம அதை பண்ணியிருந்திருப்போம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு உடனே வந்து ஒரு ரொட்டீன் நோட் மாதிரி பக்கத்தில் எழுதி வைக்கணும். இது எந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த கோப்பம் வந்து கையாளப்பட்டது, இதில் முடிவு எட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு குறிப்பு எழுதி வச்சுக்கிட்டா நாளைக்கு நம்ம வந்து ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு பதில் எழுதும்போது நமக்கு நினைவுக்கு வருவதற்கு அதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி செய்யலாம். அடுத்தது, கூடுமானவரை நம்ம அலுவலர்களுக்கு ஃபைலை சப்மிட் பண்ணி முன்கூட்டியே, அதாவது முன் தேதியிட்டு சில ஃபைலெல்லாம் கையெழுத்து வாங்குகிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஆஃபீஸுக்கு நேரடியாக கொண்டு போய் உடனுக்குடன் வாங்கணும். மெதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருவோம். கடைசியில் பார்த்தா ஆடிட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படியே எடுத்து ஃபைலை கொடுத்துருவோம். அதில் பார்த்தோம்னாக்கும் பின்னாடி தேதியில் நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கும். அதுக்கு பின்னாடி அந்த கோப்பில் வந்து கையெழுத்து வாங்கியிருப்போம், அல்லது கையெழுத்தே வாங்காமல் இருந்திருப்போம். ஆர்டர்ஸே இல்லாமல் அந்த கோப்பில் ஆர்டர்ஸு யாருக்காவது பர்ச்சேஸ் ஆர்டரோ அல்லது ஒர்க் ஆர்டரோ கொடுத்துருப்போம். இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமை வந்துடும். இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு அந்த கோப்புகளில் வந்து உடனுக்குடன் வந்து அதிகாரிகளுக்கு அந்த நாலேஜுக்கு கொண்டு போய் அதில் ஒப்புதல் வாங்கிக்கிறது நல்லது. இன்னொன்று, சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடியது எதில் ரொம்ப சென்சிட்டிவாக வரும்னு சொன்னால் இந்த ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்டுடைய கோப்புகளில் தான் வந்து ஆடிட்டில் 2 விதமாக எழுதுவாங்க. சில இதில் வந்து இதுக்கு முறையான விதிகள் பின்பற்றப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கு வந்து பின்னேற்பு அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சில இடங்களில் சொல்லியிருப்பாங்க. அது வந்து சீரியஸாக பார்க்கப்பட மாட்டாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம அதுக்கு வந்து பின்னேற்பு வாங்கிக்கலாம், அல்லது அடுத்து வரக்கூடிய ஆடிட்டில் அதுக்கு உண்டான பதிலை ரெடி பண்ணி அதை ட்ராப் பண்ணிக்க முடியும். ஆனால் சில விஷயங்களில் வந்துட்டு அதை சீரியஸாக எழுதுவாங்க. ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து மிஸ்அப்ராப்ரியேஷன், அல்லது இது வந்து இந்த பயன்பாட்டுக்காக இந்த பணத்தை வந்து செலவிட்டதாக தெரியவில்லை, முறையான பட்டியலில் பில் இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதுனாங்கனாக்கும் அது எல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் அப்போ அது மேஜர் இஷ்யூவாக எடுத்துக்கிட்டு அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கே நமக்கு வந்து சில நேரங்களில் தடையாக இருக்கும். அதனால் நம்ம அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனுங்கிறது சாதாரண விஷயமாக பார்க்காம அதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த கோப்புகளையெல்லாம் கையாளணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.